நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லெக் டோ ரொட்டேட். லெக் டோ ரொட்டேட் பண்ணும்போது ஈச் 10 கவுண்ட்டை கிளாக் வைஸ் ரைட் சைட் சர்க்கிள், நெக்ஸ்ட் ஆன்டி கிளாக் வைஸ் 10 கவுண்ட் அண்ட் அப் டவுன் 10 கவுண்ட். ரைட் லெக் ஃபினிஷ் பண்ணதும் லெக் சேஞ்ச் பண்ணிவிட்டு சேம் அதே ரைட் சைடு கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் அண்ட் அப் டவுன். லெஃப்ட் லெக் முடிச்சதும் நெக்ஸ்ட்டு லெக் ரைசிங். லெக் ரைஸ் பண்ணும்போது லெஃப்ட் லெக் ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க, ரைட் லெக் பேக்கில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்கள் கையை வந்து ஷோல்டர் லெவல் நிறுத்துங்க. அதே மாதிரி லெக் ரைஸ் பண்ணும்போது உங்கள் ஃபிங்கர் வந்து டோ வந்து டச் பண்ணணும். டோ வந்து உங்கள் ஃபிங்கரில் கையில் வந்து டச் பண்ணணும். டச் பண்ணிட்டு பேக் பொசிஷன். இது வந்து பிகினர்ஸ்க்கு. நெக்ஸ்ட் அதே மாதிரி லெக் சேஞ்ச் பண்ணிவிட்டு லெஃப்ட் ஹேண்ட் பொசிஷன் ஷோல்டர் லெவல் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டில் உங்கள் டோ வந்து லெக் டச் பண்ணணும். டச் பண்ணும்போது நீ பெண்ட் ஆகக்கூடாது, பெண்ட் ஆகாமல் டச் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ்டு, அதாவது சீனியர் லெவல் கொஞ்சம் அட்வான்ஸாக பண்ணும்போது உங்கள் நீ வந்து ஷோல்டர் டச் பண்ணணும், உங்கள் லெக் நீ. பட் ஆனால் லெக் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், நீ பெண்ட் பண்ணாமல் ஹைட்டாக லெக் ரைஸ் பண்ணணும். லெக் ரைஸ் பண்ணும்போது நீ பெண்ட் ஆகக்கூடாது. அதே மாதிரி லெக் சேஞ்ச் பண்ணிங்க. நீங்கள் இது பண்ணும்போதும் ஒவ்வொன்றும் 10 கவுண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் உங்களுக்கு டைம் இல்லாத தொட்டு ஜஸ்ட் ஒரு 3 கவுண்ட்ஸ் வரைக்கும் காமிக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் இதை அப்படியே ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கான மூமெண்ட்ஸை நெக்ஸ்ட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். தேங்க்யூ.